ஹரே கிருஷ்ணா. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சுதாம சேவா பிரசன்டேஷன் ஒன்று இருக்கு. அது நம்ம வில் கண்டினியூ வித் ஃபோர்த் சாப்டர். ஃபோர்த் சாப்டர்ல நம்ம 25th ஸ்லோகத்துல இன்னைக்கு ஆரம்பிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. So now I will share the screen. அதுக்கு முன்னாடி ப்ரேயர் முடிச்சிடலாம். ப்ரேயர் முடிச்சுட்டு then I will start sharing the screen. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. let devotees them pronounce. So நம்ம சொன்ன மாதிரி we will start with this presentation. இந்த சுதாமா சேவை அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சேவை ஆப்பர்ச்சுனிட்டி குருஜி நமக்கு அளிச்சிருக்காரு. இப்போ அந்த இது முதல்ல ஐ வாண்ட் டு ரியலி பிரசன்ட் யூ ஆல் ஆஃப் யூ. ஹரே கிருஷ்ணா. ஒரு மினிட். ஓகே, ஸ்கிரீன் தெரியுது இல்லையா எல்லாருக்கும்? ஸோ இது என்ன பேக்ரவுண்ட் அப்படின்னா, நமக்கு தெரியும் நம்ம இந்த மாதிரி டெம்பிள் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ரிக்வயர் த சப்போர்ட் இல்லை, எல்லாருடைய சப்போர்ட் எல்லாம் தேவை. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரிகேஷன் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் காங்கிரிகேஷன் இல்லையா, மோர் தேன் 5 lakhs ஆஃப் காங்கிரிகேஷன் மெம்பர்ஸ் இருக்காங்க நமக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த சர்வீஸ் சேவை பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்ம இந்த டெம்பிள் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒன் ஆஃப் தி வெரி யூனிக் வே. நிறைய தட் இஸ் மேஜர் போர்ஷன் ஆஃப் த ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிவோட்டி கான்ட்ரிபியூஷன்ல தான் வந்திருக்கு. ஸோ அது ஒரு பெரிய யூனிக் சுச்சுவேஷன். ஸோ அதெல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம டெம்பிள் இனாகிரேஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள் வரைக்கும் நமக்கு நல்ல ஃபண்ட்ஸ் இன்ஃப்ளோ இருந்தது. ஸோ நமக்கு
எல்லா சேவைகள் எல்லாத்தையும் வந்து எல்லாம் நல்ல விதத்தில் பண்ண முடிஞ்சது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். என்னன்னா அந்த கோஷால ஆட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அதர் ஆக்டிவிட்டீஸ் என்னன்னா இந்த ரூம்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி எல்லா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிளோட டே டு டே ஃபங்க்ஷனிங்க்கு வந்து நமக்கு இப்போ லட்சுமி தேவை, ஃபண்ட்ஸ் தேவை. அப்படி இருக்கும்போது என்ன நினைச்சாங்கன்னா தட் இஸ் மாமுஸ்தாஸ் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம டிவோட்டீஸ்க்கு எல்லாருக்கும் சேவை பண்ணணும்னு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் மனப்பான்மை உண்டு. அதை வந்து ஒரு சேனலைஸ் பண்ணி இந்த நிச்சயமா வந்து அந்த மாதிரி சேவை செய்ய முடிஞ்சதுன்னா டெம்பிளோட எல்லா எக்ஸ்பென்சஸுக்கும் டெம்பிளோடைய இந்த டே டு டே ஆப்ரேஷன்ஸ்க்கு எல்லாம் வந்து ரொம்ப வந்து அது சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த இனாகிரேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பரிசுகள் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் டிவோட்டிஸ். ஏன்னா டிவோட்டிஸ் நினைச்சிருப்பாங்க டெம்பிள் இனாகிரேஷன் முடிஞ்ச உடனே வந்து அதுக்கு மேல வந்து அவ்வளவா தேவைப்படாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அது வந்து ஆனா வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காரு. அதான் இந்த ப்ரெசன்டேஷன்ல அது ஈஸியாக கேப்சர் பண்ணியிருக்கேன், அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். அது பண்ணி முடிச்சுட்டு டவுட் இருந்தா நான் அதுவும் ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அமித்ஷா கோவிஜி வந்து தேங்க் பண்றாரு எல்லா டிவோட்டிஸ் நம்ம இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணவங்களுக்கு. இந்த வேர்ல்ட்லே வந்து முதல் தடவை இந்த மாதிரி ஒரு மேஜர் கான்ட்ரிபியூஷன் டிவோட்டிஸ்க்கு இருந்து அந்த ஃபண்ட்ஸ் வச்சு இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. ஸோ அதுக்கு வந்து நாமினேஷன் கோவிஜி எல்லா டிவோட்டிஸ்க்கு வந்து ரொம்ப தேங்க் பண்றாரு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்றாருன்னா இப்போ இந்த சுதாமா சேவை பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்போ வந்து முன்னாடி வந்திருக்கு. இந்த சுதாம சேவைன்னா என்ன அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறது நம்ம அப்பப்போ ஏதாச்சும் பண்ணுவோம் நம்ம. ஒரு ரெகுலர் ஸ்ட்ரீம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு அக்கேஷன் இருக்கு. சில டைம்ல சிலவங்க வந்து பர்த்டேக்கு பண்ணுவாங்க, சிலவங்க அனிவர்சரிக்கு பண்ணுவாங்க, இல்லை ஸ்பெஷல் டேஸ்க்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இந்த டெம்பிள் கான்ட்ரிபியூஷன் தான் பண்ணுவோம். ஸோ என்ன சுத்தாம சேவையோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா எல்லா மாசமும் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எவ்வளவு முடியுதோ, இது யாருக்கும் கம்பல்சரி கிடையாது. திருப்பி இது ஆரம்பிக்கும் சொல்றேன், இது வந்து யாருக்கும் கம்பல்சரி கிடையாது. ஆனால் நம்ம வந்து இந்த சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க மாசம் மாசம் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் என்ன அவங்களால முடியுமோ, 500 rupees, 1000 rupees, 2000, வாட் எவர், ஒவ்வொருத்தருக்கும் என்ன அவங்களால முடியுமோ அது எல்லா மாசமும் வந்து டெம்பிளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருந்ததுன்னா டெம்பிளோட மெயின்டெனன்ஸ் இது எல்லாத்துக்கும் வந்து அது ரொம்ப வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதை வச்சு தான் வந்து டெய்டிஸ்க்கு ட்ரெஸ் பிரசாதம் வந்து பிரசாதம் சொல்லும்போது அங்க அன்னதான சேவை நடக்குது டெய்லி. அதே மாதிரி கோ சேவை நடக்குது. அப்புறம் அந்த மாதிரி இப்போ ரெசிடென்சியல் கீதா காலேஜ் ஆரம்பிக்கணும் அந்த பிளான் நடந்துட்டு இப்போ. அந்த மாதிரி வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த நித்திய சேவை மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட் வந்து அது வந்து இந்த டெம்பிளுக்கு கிடைச்சதுன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த சுதாமா சேவை அப்படின்ட்டு நாம தொகுதியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதுல வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் என்னன்னா சுதாபா சேவைனால வந்து இந்த சின்ன ஒரு சேவை இல்லையா, அது நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவு அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அதுவும் வந்து நம்மளுடைய இது கம்பல்சரி தான் சொன்னா திருப்பியும் கம்பல்சரி கிடையாது. ஆனா நம்ம வந்து அந்த பக்தியோட அந்த அன்போட நம்ம வந்து நம்ம கொடுக்க முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து அது இந்த நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, தட் இஸ் கடவுளுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு சேவை பண்ண முடிஞ்சுன்னா நம்ம வந்து நமக்கு அது பன்மடங்கு கொடுப்போம். ஆக்சுவலி தட் இஸ் வாட் வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவருக்கு எவ்வளவு முடியுமோ அது மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட் வந்து ட்ரை பண்ண முடிஞ்சதுன்னா தட் வில் பி கிரேட். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஓகே. ஸோ இந்த இம்பார்ட்டன்ஸ் நான் சொன்னேன் அது என்னன்னா இஃப் த டிவோட்டி ஆஃபர் சம்திங் டு த லார்ட் இட் ஆக்ட்ஸ் ஃபார் இஸ் ஓன் இன்ட்ரெஸ்ட்
because whatever a devotee offers the Lord comes back in a quantity million times greater that is offered. One does not become a loser by giving to the Lord, and one becomes gainer by millions of times. இது யார் சொன்னா? பிரபாகர் சொல்லியிருக்காரு. That is ஒரு டிவோட். ஹரே கிருஷ்ணா. சாரி, மியூட் பண்ணுங்க. இது முடிஞ்சிருந்தா நீங்க ஏதாச்சும் டவுட் இருந்தா கேட்கலாம். ஸோ இந்த கான்ட்ரிபியூஷன் இம்பார்ட்டன்ஸ் என்ன, பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காரு? வேற ஒரு டிவோட்டி வந்து கடவுளுக்கு சேவைக்கு வந்து ஏதாச்சும் அவங்க கொடுத்தாங்கன்னா அதோடைய பல கோடி டைம்ஸ் வந்து அது நமக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்ட்டு பிரபுபாதர் சொல்றாரு அதோட பெனிஃபிட். அதே மாதிரி பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கு? Charity given out of duty without expectations of return at the proper time and place and to a worthy person is considered to be the mode of goodness. நம்ம வந்து இந்த சேரிட்டி விரும்புகிறோம், எல்லாரும் சேரிட்டி கொடுக்க விரும்புகிறோம். அது வந்து வர்த்தியா இருக்கால் கொடுக்கணும். தட் இஸ் யார் டிசர்விங் அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லாமல் நம்ம வந்து சேரிட்டி பண்ணிட்டு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல் இருக்காது. ஸோ சேரிட்டி வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல், தட் இஸ் நம்ம வந்து ஒரு டியூட்டி நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த காங்கிரிகேஷன் தான் நம்மள எல்லாருக்கும் தார்மீகத்தில் நம்ம ஈடுபடுத்தி இருக்கு, நம்ம ப்ரோக்ரஸ் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சேரிட்டி கிவன் அவுட் ஆஃப் டியூட்டி அட் த ப்ராப்பர் டைம் அண்ட் பிளேஸ், சரியான சமயத்தில் கொடுக்கும்போது வந்து அந்த அந்த மாதிரி செய்கின்ற ஒரு ஆத்மா, சரி இந்த பர்சன் வந்து அப்படின்னு பகவத்கீதை 17.20 சொல்லுது. அதே மாதிரி 18.5 என்ன கொடுத்து acts of sacrifice, charity and penance not to be given. They must be performed. Indeed, sacrifice and charity, penance purify even the grateful. மாதிரி செய்கின்ற இந்த தவம், இந்த சேரிட்டி, இந்த தானம், அதே மாதிரி பெனன்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம கைவிடக்கூடாது. நம்ம அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா வந்து நம்மளோட மனது தூய்மைப்படுத்துகிறது அப்படின்னு பகவத்கீதையும் சொல்லி. இது ஏன் கோட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னா, இது வந்து நம்ம சாஸ்திரங்களும் என்ன சொல்லியிருக்குன்னா கத்தியாக்குது அப்படின்னு. ஸோ சுதாம சேவையோடைய அந்த டீட்டெயில்ஸ் எப்படி அப்படின்னா, இது வந்து நித்திய சேவை ஆஃப் த லார்ட் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா, நித்தியானந்த சேவை, கோ சேவை. இந்த என்னெல்லாம் சேவை இருக்கு அப்படின்னா, நித்திய சேவை இல்லை. ஒன்று வந்து ஸ்ரீ ஸ்ரீ தட் இஸ் நித்தியானந்த சேவான்னு இருக்கு, கோ சேவா இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் கீதா அது, அப்புறம் புக் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் எக்ஸ்பேண்டிங், கிருஷ்ணா கான்சியஸ் ஸ்பீக்கிங். இதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மணி இந்த சுதாம சேவைனால கிடைக்கிற இந்த இதை வந்து யூட்டிலைஸ் பண்றோம். நம்ம இந்த எதுக்கு அந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் தேவைன்னா இதுக்கெல்லாம். Whoever feeds the cow with the grass and water every day deserves the benefit equivalent to performing Ashwamedha Yagam. That's go சேவை இல்லையா? நம்ம வந்து கோமாதாவை நம்ம வந்து ஆக்சுவலி சர்வ் பண்ணோம்னா, அவங்களுக்கு ஃபீட் பண்ணோம்னா என்னன்னா அது வந்து அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு நிகர் அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க இருக்கு? ரெஃபரன்ஸ் பிரகத் பராசர ஸ்மிருதி 5.26 சொல்றாங்க. ஸோ எக்ஸ்பிரஸ் யுவர் கேர் அண்ட் டிவோஷன் ஃபார் cows by offering to கோ சேவா. ஸோ கோ சேவா விரும்புறவங்க அது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம மேங்களூர் இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாம் அன்னதானம்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்ஸ் இதெல்லாம் ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. இது கோசாலா, அது இந்த டிஸ்கஷன்ஸ் டீச்சிங் நடக்குதுங்க, கிளாஸஸ். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம டெம்பிளோட ஒரு வியூ இப்போ. ஸோ இப்போ ஒவ்வொரு சேவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சேவையோட பேர் வந்து மத்ய சுதாமா சேவை. இது வந்து 501 rupees per month அதை கொடுக்க முடிஞ்சா 501 rupees per month அது கொடுத்தா அது வந்து மத்ய சுதாம சேவை அப்படின்னு சொல்றாரு. அது என்ன, அதோடைய பெனிஃபிட் என்னென்ன கிடைக்கும் நம்ம பக்தர்களுக்கு, சேவை செஞ்சவங்களுக்கு? பூஜா, அவங்களுடைய பேர்ல வந்து பூஜா வந்து ஏதாச்சும் அவங்க விரும்புகிற ஒரு ஸ்பெஷல் டேக்கு, அவங்க வெட்டிங் ஆனிவர்சரிக்கோ இல்லை அவங்க பர்த்டேக்கோ ஏதோ அந்த ஏதாச்சும் ஒரு நாளும் அவங்க முக்கியமான நாளில் ஒரு பூஜையை வந்து அங்கே டெம்பிளில் பண்ணுவாங்க.
அது வந்து மத்திய சுதாம சேவை 550 ரூபாய் மாசத்துல கொடுத்துருவாங்க. இப்படி அடுத்த சேவை அதுக்கு மேல விரும்புறவங்க 1000 மந்த் ஃபீஸ் கொடுக்க விரும்புறவங்க அந்த ஸ்கீம் பேர் வந்து கூர்ம சுதாம சேவை. அதுல என்னன்னா இந்த மத்திய சுதாம சேவைக்கு அந்த பெனிஃபிட்டும் அது இல்லாம வந்து இந்த நம்ம டெம்பிள்ல சரி இல்ல இந்த அகாமடேஷன் ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, வருஷத்துல 3 நாள் அங்க தங்கலாம் ஃப்ரீயா. அது வந்து இந்த கூர்ம சுத்தாம சேவையில அது அதோட பெனிஃபிட்ல ஆட் பண்ணிருக்கு. அதே மாதிரி வந்து நாள் தங்க ஃப்ரீயா நம்ம டெம்பிள்ல அங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது எப்போ தட் இஸ் 6 மாசம் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் இல்லையா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பெனிஃபிட் இந்த ஸ்டே பெனிஃபிட் வந்து அவைல் பண்ணிக்கலாம். இதுதான் கூர்ம சுதாம சேவை. சிலவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே கொஞ்சம் கூட இதாக பண்ண முடியும் அப்படின்றவங்க 2000 rupees பர் மந்த் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கபில சுதாம சேவா அப்படின்ட்டு. அதுல என்னன்னா இந்த மேற்கூறிய இந்த ரெண்டு இந்த மத்திய சுதாம சேவை கூர்ம சுதாம சேவையோட பெனிஃபிட் அது இல்லாம அவங்களுக்கு கோ பூஜை அவங்க பேர்ல கோ பூஜையும் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் டேக்கு அவங்க எந்த ஸ்பெஷல் டேக்கு விரும்புறாங்களோ அந்த டேல வந்து அவங்களுக்கு இந்த கோ பூஜை பண்றதுக்கு அவங்க பண்ணுவாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த கோ பூஜை பண்றதுக்கு கோ பூஜை ஆட் ஆயிருக்கு, மற்ற ரெண்டு சேவையோட இது பிளஸ் கோ பூஜை ஆட் பண்ணிருக்கு. ஸோ இதோட பெனிஃபிட் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து இது இட் கேன் பி அவைல். அப்புறம் அதை விட கொஞ்சம் இது பண்ற விரும்புறவங்க 3001 ரூபாய் வந்து இது பண்றவங்க விரும்புறவங்க மாசம் கொடுக்க விரும்புறவங்க அதுக்கு அந்த ஸ்கீம் பேர் வந்து வராக சுதாம சேவை அப்படின்ட்டு. அது என்னன்னா இட் இஸ் லைஃப் மெம்பர்ஷிப். நம்ம இஸ்கான்ல லைஃப் மெம்பர்ஷிப் வந்து கொடுப்பாங்க. ஒருத்தர் யார் அந்த டொனேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து லைஃப் மெம்பர்ஷிப் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அப்புறம் யாருக்கு வேணா இருக்கலாம். அவரு இது இப்போ நான் கொடுக்குறேன்னாக்க என் பேர்ல இருக்கலாம், இல்லை என் ஃபேமிலி மெம்பர் பேர் கூட இருக்கலாம். ஸோ லைஃப் மெம்பர்ஷிப் ஃப்ரீ லைஃப் மெம்பர்ஷிப் கிடைக்கும். அப்புறம் வந்து ஒன் பர்சன் இந்த லைஃப் மெம்பர்ஷிப் ஆர் அது இல்லை என்றால் அது தேவையில்லை, ஆல்ரெடி லைஃப் மெம்பர் இல்லை வந்து எனக்கு லைஃப் மெம்பர்ஷிப் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன் பர்சன் இந்த ஃபேமிலி அவங்களுடைய இந்த டோனருடைய ஃபேமிலியிலிருந்து அவங்க வந்து ஃப்ரீ யாத்ரா நம்ம டெம்பிள் யாத்ரா போறாங்க இல்லையா, போகும்போது அதுக்கு வந்து அந்த யாத்ரா ஃப்ரீயா அவங்களை எல்லா அது வந்து இந்த ஸ்டே அப்புறம் அந்த பிரசாதம் இதெல்லாம் வந்து டெம்பிளே எடுத்துக்கும் ஃப்ரீயா. ஸோ அது வந்து இந்த 3001 பர் மந்த் கொடுக்குறோம் வராக சுதாம சேவை. மற்ற பெனிஃபிட்டும் இருக்கு பிளஸ் இது. ஓகே, அதே மாதிரி வந்து சிலவங்க வந்து 5000 பர் மந்த் கொடுக்க முடியறவங்களுக்கு அது வாமன சுதாம சேவை அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னா இந்த மற்ற எல்லாம் பெனிஃபிட்ஸ் எல்லாம் பிளஸ் வந்து அன்னதான சேவை 100 டிவோட்டீஸ்க்கு அவங்க பேர்ல அன்னதான சேவை அவங்களுடைய ஏதாச்சும் ஸ்பெஷல் டேல பர்த்டே இல்லாட்டி வந்து இந்த மேரேஜ் ஆனிவர்சரி இல்லை வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை அவங்க குழந்தை யாரும் ஃபேமிலி மெம்பர் இருந்தாலும் ஓகே. அதுல அந்த நாள்ல வந்து 100 பேருக்கு அன்னதானம் ஃப்ரீயா வந்து கொடுப்பாங்க டெம்பிள்ல. ஸோ அது வந்து இந்த வாமன சுதாம சேவை. இது எப்போன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இல்லாட்டி ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த எப்போ வேணா இந்த அவைல் பண்ணிக்கலாம். அது வந்து இந்த வாமன சுதாம சேவையோட இது. இந்த 10,001 பர் மந்த் கொடுக்குறவங்க விரும்புறவங்க அந்த சேவை பேர் வந்து நரசிம்ம சுதாம சேவை. அவங்க என்னன்னா அபவ் பெனிஃபிட்ஸ் மற்ற எல்லா பெனிஃபிட்ஸ் ஸ்கீம்ல இருக்க எல்லா பெனிஃபிட்ஸ் அதோட சேர்ந்து அபிஷேகம் டு நித்தாய் கௌரா டீச்சர்ஸ் ஆன் த ஆஸ்பீஷியஸ் அக்கேஷன் ஆஃப் கௌர் பூர்ணிமா. கௌர் பூர்ணமி வந்து ரொம்ப வந்து விசேஷம் இல்லையா, அன்னைக்கு வந்து அவங்க பேர்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. பிளஸ் அபிஷேகம் இந்த நித்தாய் கௌர டீச்சர்ஸ் அண்ட் இந்த நேம் ஆஃப் த டோனர் தட் இஸ் நம்ம யார் டொனேட் பண்றாங்களோ அவங்க பேர்ல நித்தாய் கௌருக்கு வந்து அந்த பூஜை அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த பெனிஃபிட்டும் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிளைம் பண்ணலாம் இந்த பர்டிகுலர் பெனிஃபிட்.
மற்ற பெனிஃபிட்லாம் இருக்குன்னு சொன்னாலே அது 6 மாசத்துல நம்ம பார்த்தோம். 6 மாசம் அதுக்கப்புறம் நம்ம அவைல் பண்ணதெல்லாம் அவைல் பண்ணிக்கலாம். அது அந்த அதெல்லாம் சேர்ந்து அது பிளஸ் இந்த இது நரசிம்ம சுதாம சேவைக்கு அப்ளிகபிள் ஆகாது. அதே மாதிரி வந்து பரசுராம சுதாம சேவா இதுக்கு எவ்வளவு அப்படின்னு சொன்னா 20,000 பர் மந்த். இன்னும் 25,000 பர் மந்த் 25,001 பர் மந்த் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஜாயின் பண்ண விரும்புனாங்கன்னா அவங்களுக்கு இந்த மற்ற எல்லா முன்னாடி சொன்ன எல்லா சேவைகளோட பெனிஃபிட்டும் ஸ்பெஷல் அபிஷேகம் டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா in the name of the donor on the auspicious occasion கிருஷ்ண ஜென்மாஷ்டமி. ஸோ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு உங்க பேர்ல ஸ்பெஷல் அபிஷேகம் பண்ணும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு. ஸோ இந்த பெனிஃபிட்டும் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இல்லை டிவோட்டிஸ் வந்து 50,000 அட்வான்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து பண்ணும்போது அந்த ஸ்கீம் பேர் வந்து பலராம சுதாம சேவா. அபோவ் பெனிஃபிட்ஸ் பிளஸ் டெய்டிஸ் அலங்காரா சேவா ஆன் எனி ஸ்பெஷல் டே இன் த நேம் ஆஃப் த டோனர். ஸோ இதுக்கு முன்னாடி மேல் கூறிய எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் வந்து டெய்டிஸ் அந்த டெய்டிஸுக்கு அலங்கார சேவை, ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, டெய்டி அலங்காரங்கள், பூ அதெல்லாம் எல்லா அலங்காரங்களையும் வந்து பண்றதுக்கூடிய அது இந்த டோனருடைய பேர்ல அது பண்ணுவாங்க. அது எந்த ஏதாச்சும் ஸ்பெஷல் டே டோனர் சொல்லலாம் அது பண்ண அந்த டேட் வந்து அது பண்ணுவாங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் கேன் பி ரிடீம்ட் ஆஃப்டர் 1 year. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிடீம் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஹையஸ்ட் வந்து கிருஷ்ண சுதாமா சேவா, அது 1 lakh பர் மந்த் கொடுக்க விரும்புகிறவங்க. அபோவ் பெனிஃபிட்ஸ் மற்ற எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் கெஸ்ட் ஹவுஸ் ரூம் இஸ் ரெஜிஸ்டர்ட் இன் த டோனர்ஸ் நேம். மற்ற எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் இந்த கெஸ்ட் ஹவுஸ் நம்ம இது பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல ஒரு ரூம் வந்து இந்த டோனரோட பேரு கொடுப்பாங்க. அண்ட் கேன் அவைல் ஃபார் 30 days ஃப்ரீ அகாமடேஷன் பர் இயர். அவங்க வந்து 30 நாள் இல்ல நாளும் ஹலோ அந்த இது பிளஸ் கிருஷ்ணசுவாமி சேவையில வந்து அந்த எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் அந்த கெஸ்ட் ரூம் வந்து இந்த டோனரோட பேர்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரெஜிஸ்டர்ல சாரி அவங்க பேர்ல டோனர் பேர்ல அது அந்த பேர் இருக்கும். ஓகே, அந்த பர்டிகுலர் ரூம் வந்து அந்த டோனர் பேர்ல அண்ட் கேன் அவைல் 30 days ஃப்ரீ அகாமடேஷன். அது மட்டும் இல்லாம அந்த ரூம் வந்து 30 நாள் ஃப்ரீ அகாமடேஷன் பர் இயர் அவங்களுக்கு டியூரிங் டெம்பிள் விசிட். பெனிஃபிட்ஸ் கேன் பி அட்ரீம் ஆஃப்டர் 1 year ஆஃப் கான்ட்ரிபியூஷன். இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல சேவைகள் வந்து நமக்கு வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஒருத்தரும் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்போம் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி. ஸோ இது கம்பல்சரி கிடையாது. அதான் திருப்பி நான் வந்து சொல்ல வேண்டியது, இது கம்பல்சரி கிடையாது. இது அவரவர்கள் மனது விரும்பினால் இந்த சேவைகளை எல்லாம் செய்யலாம். ஓகே, அது வந்து கிளியரா சொல்றாங்க. இது வந்து யாரும் நினைக்க கூடாது ஓகே டெம்பிள்ல எல்லாம் கம்பல்சரி சொல்ல போறாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாரெல்லாம் வந்து இது மாதிரி சேவை செய்ய விரும்புறீங்களோ பண்ணலாம். ஏன்னா நிறைய டிவோட்டிஸ் வந்து என்என்டி பிரபு கிட்ட கேட்டிருக்காங்க சேவை பண்ணணும் இது எப்படி பண்ணலாம்னு எல்லாம். அப்பதான் வந்து அவரு இது மாதிரி பண்ண எல்லாரும் எப்பாச்சும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து அந்த மாதிரி பண்றதை விட மந்த்லி இந்த மாதிரி பண்ணா டெம்பிளுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த டோனர் இந்த டிவோட்டிக்கும் வந்து அவங்களுக்கும் வந்து அது கிளியர் கட்டா ஒரு இது இருக்கும், ஒரு பிளான் இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி அவர் சஜஸ்ட் பண்றாரு. இது ஒரு சம்மரி பார்த்தோம்னா 501 ரூபா பர் மந்த். அது வேறு வந்து மத்திய சுதாம சேவை. பூஜை வந்து இந்த டோனர் பேருக்கு ஸ்பெஷல் டே அன்னைக்கு பண்ணுவாங்க. அப்புறம் 1001 கொடுக்குறது அது வந்து கூர்ம சுதாம சேவை. இந்த அபவ் பெனிஃபிட் பிளஸ் ஃப்ரீ அகாமடேஷன் 3 நாளைக்கு ஒரு இயர்ல வந்து டெம்பிள் விசிட் பண்ணும்போது கொடுப்பாங்க. அந்த பெனிஃபிட் வந்து ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் இதை அவைல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கபில சுத்தாம சேவை அது வந்து 2,100 ரூபாய் பர் மந்த். அபவ் பெனிஃபிட்ஸ் பிளஸ் கோ பூஜை மற்றதெல்லாம் மேலே கூறின 2 இதுவும் பிளஸ் கோ பூஜா இந்த டேனரோட பேருக்கு. இல்லை அது வந்து எனி ஸ்பெஷல் டே, இந்த ஒரு பர்த்டே இல்லை ஆனிவர்சரி ஏதாச்சும் ஸ்பெஷல் டே பண்ணால் பண்ணுவாங்க. அதுவும் வந்து 6 மாசத்துக்கு அப்புறம்.
அப்புறம் வராக சுதாம சேவைன்னா 3001. அது லைஃப் மெம்பர்ஷிப் அவங்களுக்கு கிடைக்கும். ஆர் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா ஃபேமிலிக்கு ஃப்ரீ யாத்ரா. நம்ம டெம்பிள் அரேஞ்ச் பண்ற யாத்திரால அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் இருப்பாங்க. எக்ஸ்பென்ஸ்னா ரூமு ப்ளஸ் அவங்களுடைய பிரசாதம் இதெல்லாம் அவங்க வந்து டேக் கேர் பண்ணுவாங்க. பெனிஃபிட்ஸ் கேன் பி ரிடீம்ட் ஆஃப்டர் 1 year ஆஃப் கான்ட்ரிபியூஷன். 5001 வந்து வாமன சுதாம சேவை, ஆல் பெனிஃபிட்ஸ் பிளஸ் இதெல்லாம் மேலே கூறிய எல்லாம் பிளஸ் அன்னதான சேவை 100 பேருக்கு வந்து இவங்களுடைய ஸ்பெஷல் டே அன்னைக்கு பண்ணுவாங்க. இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது மாதிரி அவைல் பண்ணிக்கலாம். அப்புறம் 10,001 per month அது நரசிம்ம சுதாம சேவை, மேல் கூறிய எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் அபிஷேகம் டு நிதாய் கௌரா டேட்டிஸ் அந்த ஆஸ்பிஷியன் அக்கேஷன் கௌர் பூர்ணிமா அன்னைக்கு இந்த டோனர் பேருக்கு அது பண்ணுவாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவைல் பண்ணிக்கலாம். 25,001 per month வந்து பரசுராம சுதாம சேவை. இது வந்து ஆல் த அபவ் பெனிஃபிட்ஸ் பிளஸ் ஸ்பெஷல் அபிஷேகம் டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டோனர் பேர்ல என்னைக்குன்னா கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நாளில் ரொம்ப ஆஸ்பிஷியஸ் டே அன்னைக்கு. இதுவும் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 50,001 பண்றவங்க வந்து பேரு பல்ராம சுதாம சேவை. இது எல்லா பெனிஃபிட்டும் பிளஸ் டெய்டியோட அலங்கார சேவை வந்து எனி ஸ்பெஷல் டே இவங்களோட அந்த டோனருடைய ஆனிவர்சரி பர்த்டே ஏதாச்சும் அந்த நாளில் இது பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அப்புறம் 1,01 per month வந்து கிருஷ்ண சுதாம சேவை. இது எல்லாம் ஆல் த அபவ் பெனிஃபிட்ஸ் பிளஸ் கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு ரூம் வந்து இவங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது வந்து 30 daysல வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணி. ஓகே. So 30 days above benefit and the room is registered in the donor's name. And the room வந்து அந்த donor ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. And avail 30 days of the free accommodation per year during the temple visit. Benefits can be redeemed மட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப சூஸ் பண்ணி இந்த ஆனா வந்து எது சூஸ் பண்றாங்களோ அது வந்து அந்த சேவை வந்து கண்டினியூஸா எல்லா மாசமும் வந்து அது அந்த சேவையில அவங்க அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா தட் வில் பி குட். ஸோ இதுதான் வந்து இந்த சுதாம சேவை அப்படின்ட்டு. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா பெனிஃபிட்ஸ் கேன் பி ரிடீம்டு வித் இமீடியட் எஃபெக்ட் த கான்ஃபர்மேஷன் மேட் ஃபார் ஒன் டைம். ஸோ சிலவங்க வந்து மந்த்லி பண்ணும்போது இந்த இது அதை விட்டுட்டு இப்போ எல்லாரும் அந்த சிலவங்க நினைப்பாங்க நான் அந்த டோட்டல் அமௌண்ட் இந்த வருஷத்துக்கு தேவையான நான் விரும்புகிற அந்த அமௌண்ட்டை ஒன் டைம் உடனே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு இந்த இந்த இது இருக்க அந்த சேவை பெனிஃபிட்ஸ் எல்லாம் இமீடியட்டாகவே அவைல் பண்ணிக்கலாம். அது வெயிட் பண்ண வேணாம். ஸோ அப்ஃப்ரண்ட்டாக யாராச்சும் இந்த ஹோல் இயருக்கு வேண்டியதை அவங்க கொடுத்த அந்த சேவையில் என்ன நினைக்கிறாங்களோ அந்த அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து அதோட அந்த பெனிஃபிட்ஸை இமீடியட்டாக அவங்க அவைல் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ biggest benefit of Sudama Seva is the blessings of Vaishnavas. Because இதெல்லாம் செய்யும்போது வைஷ்ணவருடைய அவங்களுடைய blessings இருக்கும். அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா ஸ்ரத்தா, ஃபெய்த். நமக்கு இதில் நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம செய்வோம் இல்லையா? கிருஷ்ணன் மேல நம்பிக்கை, இந்த சேவை மேல நம்பிக்கை வரணும். ஏன்னா கிருஷ்ணன் சொல்லித்தர நம்ம வந்து வி ஹேவ் டு டூ சேவா. நம்ம தான் பார்த்தோம், ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக அந்த பெனிஃபிட்ஸும் வந்து சேரும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கெல்லாம் மெயின் திங் என்ன, பேசிஸ் என்ன? ஸ்ரத்தா. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அதுதான் இல்லையா? அப்புறம் சுதாம சேவா இஸ் அ மகத் சேவா அண்ட் ஆல் தோஸ் டிவோட்டீஸ் கான்ட்ரிபியூட்டிங் சுதாம சேவா ஷுவர் டு கெட் சதன் கிருபா அண்ட் பிக்ஸ் அப் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அண்ட் பக்தி. நமக்கு தெரியும், நம்ம இந்த ஃபெய்த்தோட நம்ம இந்த சேவை வந்து நம்ம கிருஷ்ண உணர்வு இருக்கும்போது அதனால இருக்க பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. ப்ரெசன்டேஷன். ஸோ இந்த மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய லிங்க் இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பிச்சிருக்கேன். ஸோ இங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட் இருக்கா, இல்லை இதில் ஏதாச்சும் கன்சர்ன் இருக்கா? இது அந்த யாராச்சும் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா யார் பண்றீங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா So we பிரபுஜி. can discuss now. நான் பண்ணி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க பிரபுஜி. ஓ வெரி குட் லீலாவதி மாதாஜி.
எப்போ எவ்வளோ நாளா பண்ணிட்டு இருக்கீங்க மாதாஜி? நான் ஒரு 1 இயரா பண்ணிட்டு இருக்கேன் பிரபுஜி. ஓ வெரி குட். எந்த சேவை பண்றீங்க மாதாஜி? சுதாமா சேவை பிரபுஜி. அதுல எந்த இது நம்ம இப்போ நிறைய கேட்டகரி இருந்தது இல்லையா, அந்த கேட்டகரியில எது பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த மத்ய சுதாமா சேவை. மத்யா. ஓ வெரி குட் வெரி குட். மத்ய சேவை இல்லையா? ஓகே. அந்த இது கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டீங்களா மாதாஜி? ஃபில் பண்ணிட்டு சென்ட் பண்ணிட்டேன் பிரபுஜி நான். ஓ வெரி குட் வெரி குட். ஓகே ஃபண்டாஸ்டிக். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா will bless you. ஹரே இப்போ வேற பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே நானும் கிருஷ்ணா. பாஸ்ட் 1 இயரா கொடுத்துட்டு இருக்கேன் பிரபுஜி. கூர்ம ஓ கூர்ம சுதாம சேவைன்னு நினைக்கிறேன் பிரபுஜி. ஓ ஓகே வெரி குட். ஓகே. நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டீங்க இல்லையா? பார்த்தேன் ஃபில் சொன்னீங்க. பண்ணிட்டேன் பிரபுஜி, ஃபில் பண்ணிட்டேன். ஓ வெரி குட் வெரி குட். அப்புறம் வேற யாரெல்லாம் பண்ணிருக்கீங்க? நோ ப்ராப்ளம். இப்போ வந்து யாரெல்லாம் இது பண்ண விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க. ஸோ பண்ணி முடிச்சோடனே நீங்கள் ஜஸ்ட் கிவ் மீ ஹெட்ஸ் அப். ஸோ எனக்கு அது என்னன்னு தெரியும். பிகாஸ் நான் வந்து அந்த கூர்ம சேவை இருக்கு இல்லையா, ஸோ நாட் கூர்ம சாரி சுதாம சேவையுடைய அந்த இதில் வந்து தமிழ் குரூப்புக்கு வந்து நான் இது எடுத்திருக்கேன். ஐ ஹவ் டேக்கன் த இனிஷியேட்டிவ். ஸோ இட்ஸ் குட். ஆல்ரெடி நம்ம குரூப்ல 2 பேர் ஆல்ரெடி ஸ்டார்டட். ஹரே கிருஷ்ணா மொத்தம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்னன்னு சொன்னா இப்ப என்னண்டு இது கான்ட்ரிபியூட் பண்றது இதுக்கு? இப்ப நான் எனக்கு இந்த லோக்கல் அக்கௌண்ட் சொல்லுங்க பிரபு. கேள்வி. ஓ எனக்கு அந்த லோக்கல் அக்கௌண்ட்ஸ் இல்லை என்னட்ட. ஓ அப்படியா? என்னண்டு பே பண்றது ஆன்லைன்ல? அப்படி நீங்க நார்மலி எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் இல்லையா பிரபு? இல்ல இதுக்கு இது லிங்க் இருக்கா ஏதாவது போய் லிங்க் இருக்கு. இருக்கு பிரபு, லிங்க் இருக்கு. ஓ வெளிநாட்டாக பே பண்ணலாமோ? பண்ணலாம் அது. ஓகே ப்ளீஸ் இருக்கு. அப்ப ஷேர் பண்ணி விடுங்க அந்த சாட்ல லிங்க். நான் அதை கிளிக் பண்ணி செய்யறேன். ஓகே தேங்க்யூ. நீங்க வேற ஆர் யூ பிரபு? எந்த கண்ட்ரில இருக்கீங்க? கனடாவில். கனடா. ஓகே வெரி குட். லாஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி அது ஒழுங்கா வேலை செய்யல, அப்படியே விட்டுட்டேன். அப்போ தெரிந்தானே. நான் உங்களுக்கு இந்த லிங்க் அனுப்புறேன். நீங்க வந்து யூ ஜஸ்ட் ட்ரை டு டு தட். அப்புறம் ஏதாச்சும் சேலஞ்சஸ் இருந்தா I'll help you, not to worry. ஓகே அப்படியே அது இமெயில் கான்டாக்ட் அனுப்பி விட்டா அதுக்கு. தேங்க்யூ. நன்றி. வாட்ஸ் யுவர் நம்பர் பிரபுஜி? உங்க ஃபோன் நம்பர்? அதுல இருக்குது 416 416 431 431 0977. 0977. ஓகே ஓகே தேங்க்யூ. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. So any other devotee would like to do? நீங்க பாருங்க பிரபுஜி. மாதாஜி இப்பதான் ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க பிரபுஜி. யாரு? பாமினி மாதாஜி. ஓகே ஓகே. பாமினி மாதாஜி பிரபுஜி வந்து நம்ம கோயிலுக்கு குடுக்குறோம் இல்லையா, அதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. சுதாமா சேவை அதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மாதாஜி சரியா கேக்கல மாதாஜி. மாதாஜி நானு ஃபார்ம் அனுப்பிச்சிட்டாங்க லலிதா மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. அதான் எந்த சேவை அப்படின்னு கேட்டாங்க பிரபுஜி. அதனால சுதாமால நிறைய இருக்குல்ல மாதாஜி, மத்ய கூர்ம அதெல்லாம். அதுல எது மாதாஜி? ஐயோ தெரியலீங்களா. சொன்னா நைட் மத்யனா 501 மாதாஜி, கூர்மனா 1001. அந்த 1001 தான் மாதாஜி. கூர்ம தான் பிரபுஜி. பாமினி மாதாஜியும். ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ மா. தேங்க்யூ. ஓகே ஃபைன். குட் குட். ஆல்ரெடி எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. தட்ஸ் வெரி குட். ஸோ ஓவர் நீங்க மேலும் பண்ண விரும்புறவங்க ப்ளீஸ் டூ இட். அப்புறம் வந்து அதுல ஏதாச்சும் உங்களுக்கு சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னா நீங்க எப்போ ஆல்வேஸ் கான்டாக்ட். குட் திங். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா உங்களுக்கு?
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ மத்ஸ்ய சேவைன்னு சொல்லிட்டு அதுக்கு 1 இயரா பண்ணிட்டு இருக்கோம் பிரபுஜி. அது ஓ இப்போ அது இல்லாம இப்ப ஓகே, நம்ம செப்பரேட்டா இப்ப நம்ம வந்து இந்த அன்னதானம் எல்லாம் கொடுக்குறோம்ல, அது என்ன சேவையில வரும் பிரபுஜி அது? சொல்றேன் மாதாஜி. அன்னதானம் செய்யும்போது கேட்கும். அன்னதான சேவை வந்து 5001 பர் மந்த் கொடுக்குறாங்க இல்லையா? அது வந்து 100 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம். அது அது வந்து டெம்பிள் டெம்பிள் வில் பேர் தட் எக்ஸ்பென்ஸ். 5001 பர் மந்த். அது இல்ல நீங்க தனியா வந்து அன்னதானம் பண்றதுக்குன்னா அது நீங்க அது நம்ம அந்த இதுல வெப்சைட்ல வந்து இது இருக்கும் இல்லையா? நம்ம அந்த அன்னதான சேவைக்கு தனியா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் எவ்வளவு பேருக்கு நம்ம கொடுக்க விரும்புறோம்ட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தட் அமௌண்ட் கேன் பி டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். 2 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு நம்ம இந்த சுதாம சேவையில வாமன சுதாம சேவை இது பண்ணிட்டு சூஸ் பண்ணிட்டு அது வந்து 5001 rupees பர் மந்த். அப்படி பண்ணீங்கன்னா நம்ம இந்த பாக்கி இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வரும். பிளஸ் வந்து அன்னதான சேவை ஃபார் 100 people வந்து ஃப்ரீ. அது பாக்கி என்னெல்லாம் வரும் அப்படின்னா லைஃப் மெம்பர்ஷிப் கிடைக்கும். அது லைஃப் மெம்பர்ஷிப் ஆர் யாத்ரா ஃபார் 1 person. அது பிளஸ் வந்து கோ பூஜா உங்களுக்கு கிடைக்கும். பிளஸ் வந்து ஃப்ரீ அகாமடேஷன் 3 days பர் இயர் அது கிடைக்கும். பிளஸ் வந்து அப்கோர்ஸ் பூஜை ஆன் ஸ்பெஷல் டேஸ். இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த வாமன சுதாம சேவையோடைய பேக்கேஜ்ல வரும். நான் வந்து 1001 அப்படி பண்ணிட்டு இருக்கேன் பிரபுஜி. 1001 ஓகே. அது வந்து கூர்மா சுதாம சேவை மாதிரி 1001 பண்றது மத்திய ஆனா கிடையாது. கூர்ம சுதாம சேவைன்னு இல்லைங்க பிரபுஜி. நான் தனியாவே வந்து அன்னதானம் தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து மத்ஸ்ய சேவை மட்டும் தான் அது மந்த்லி 501 போடுறேன். அது ஓகே. தனியா வந்து நீங்க 1001 அப்படின்னு செப்பரேட்டா வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றேன். எப்போ வந்து ஸ்பெஷல் டேக்கு மட்டும் நீங்க 1001 கொடுக்குறீங்க, கரெக்டா? ஆமாங்க பிரபுஜி. ஓகே, அது நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. அது நீங்க வந்து எவ்வளவு ஒரு வருஷத்துல 1-2 டைம் கொடுப்பீங்க இல்லையா? அது பிரபுஜி ஒரு 6 or 7 டைம்ஸ் இருக்கும் பிரபுஜி. இது அப்படியா? 1001 6 or 7 டைம்ஸ் கொடுத்தா? ஓகே ஓகே. அப்படின்னா நீங்க வந்து அப்போ நான் வந்து அந்த கூர்ம சுதாம சேவைக்கு சேஞ்ச் பண்ணிட்டுங்களா, மாத்திக்க முடியுங்களா அப்படி? ஆமா, நீங்க மாத்திக்கலாம். நீங்க இப்போ மாத்திக்கலாம். நீங்க கூர்ம சுதாம சேவை. ஆனா வந்து அன்னதானம் வந்து நீங்க செப்பரேட்டா தான் பண்ணணும். ஏன்னா அன்னதானம் இதுல இந்த பேக்கேஜ்ல இல்ல. அன்னதானமும் கூட தேவை இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த வாமன சுதாம சேவை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க இப்போ பண்ற மாதிரியே வந்து நீங்க இந்த மத்ஸ்ய சேவை இல்லாட்டி கூர்ம சேவை நீங்க பண்ணிட்டு அந்த அன்னதானம் மட்டும் செப்பரேட்டா கூட நீங்க பண்ணிக்கலாம். விச்எவர் யூ. ஆனா நீங்க வந்து 7 times நீங்க பண்றது அப்படின்னும் போது நீங்க 7,000 வருது இல்லையா? whichever you choose. மாதாஜி பிரபுஜி, சாரி ஃபார் தி இன்டரப்ஷன் பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. நானு லீலாவதி மாதாஜி எல்லாம் வந்து இந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு இது அனுப்புவாங்க பிரபுஜி. அன்னதான சேவா, அப்புறம் அந்த கோமாதா இது அந்த மாதிரி அனுப்புவாங்க. அது வந்து 10 members-க்கு 1001, 5 members-க்கு 500 அந்த மாதிரி அனுப்புவாங்க. அந்த இதுல நாங்க ஒரு 6 and 7 months நாங்க அனுப்பிச்சிட்டோம் 1001. That's quite எல்லா different. மாசம். ஆமா, that's different. That is different. நீங்க எல்லா மாசம் அனுப்புறீங்க இல்லையா அது? சோ அது வந்து இதுல லிங்க் பண்ணிக்கலாமான்னு அவங்க கேக்குறாங்க. ஏமா இல்ல லீலாவதி? வந்து ஆமாங்க மாதாஜி. எஸ் மாதாஜி, அதுதான் கேக்குறேன். இல்ல கிளியரா இது சொல்லுமா? இல்ல இது லிங்க் பண்ணனும்னா எப்படின்னா கோவில்காரங்களே அவங்களே பண்ணுவாங்கல்ல மாதாஜி. மாதாஜி சித்தலை ஒரே நிமிஷம். இப்போ வந்து மாதாஜியோட டவுட்டுக்கு நான் ஒரு இது என்னன்னா, இப்ப நீங்க இந்த கோ பூஜை தனியா நடத்தணும் இல்ல வந்து அன்னதானம் தனியா நடத்தணும்னா இட்ஸ் அவுட் சைட் ஆஃப் திஸ். ஏன்னா இதோட சேர்த்து இந்த சுதாமா சேவையோட சேர்த்து நடத்தணும்னா அது வந்து நீங்க இந்த 5001 எடுக்கும்போது தான் வந்து இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து வருது, பேக்கேஜா வருது உங்களுக்கு. அது பதில் இப்ப நீங்க வந்து இல்ல இப்ப கோ பூஜை தனியா பண்ணணும்னு, கோ பூஜையும் வேணும் அன்னதானமும் வேணும், ஆனா வந்து எனக்கு வந்து இந்த டோட்டல் 5001 வந்துட்டு
இட் மே நாட் பி ஃபீசிபிள் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து இந்த கோபூஜைக்கு 1000 கொடுக்குறீங்க, இதுக்கு 1000 கொடுக்குறீங்க வச்சுக்கோங்க. அண்டர்தான். ஸோ 2000 பர் மந்த், 2000 கொடுக்குறீங்க. நீங்க வந்து இட் இஸ் ஃபார் 7 மந்த்ஸ் கொடுக்குறீங்கன்னா அது 14,000 ருபீஸ் வரும் உங்களுக்கு அது, இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 14,000 ருபீஸ்ல நீங்க வந்து இந்த இட் மே நாட் பி ஃபீசிபிள் இந்த வாமன சுதாமா. ஏன்னா வாமன சுதாமா சேவைன்னா 5,000 into 12னா 60,000 ருபீஸ் வந்துருக்கு ஃபார் ஆன். அதனால என்னுடைய சஜஷன் வந்து நீங்க இந்த ஏதாச்சும் இதுல வந்து மாசிய சுதாம சேவை இல்லாட்டி பூர்வ சுதாம சேவை 1000 ருபீஸ் இதுல கொடுத்துருக்கு. அது வந்து நீங்க செப்பரேட்டா வந்து எவ்வளவு இது நீங்க விரும்புறீங்களோ தனியா அது கொடுக்கறது அப்படி பண்ணிக்கலாம். நீங்க யூ காட் மை பாயிண்ட். நீங்க வந்து இந்த வாமன சுதாம சேவை அப்படின்ட்டு இல்ல, நீங்க வந்து வேற மாறிட்டு இதுக்கு போனீங்க, கூர்ம சுதாம சேவை மத்தியாக்கு பதில் கூர்மா போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா, இந்த பூஜா இந்த டோனர் பேர்ல பூஜா பண்ணுவாங்க. அதே மாதிரி அகாமடேஷன் 3 வருஷத்துக்கு 3 நாள் கிடைக்கும். இது மட்டும்தான் அந்த கூர்மா பண்ணும்போது கிடைக்கும் கூர்ம சுதாம சேவையில. ஆனா நீங்க விரும்புற மாதிரி கோ சேவை இல்லாட்டி வந்து அன்னதானம் அதுல இருக்கு. யூ காட் மை பாயிண்ட் மாதாஜி? ஓகேங்க பிரபுஜி. அப்ப நாங்க ஆல்ரெடி இங்க பண்றதை இப்ப கண்டினியூ பண்றோம் பிரபுஜி. அதுதான் பெட்டர். அதுதான் பெட்டர். டில் இப்போ நீங்க வந்து இந்த டோட்டல் வந்து இப்போ கோயிங் டு ஃபீல் ஓகே என்னால் இந்த 5,000 கொடுக்க முடியுதுன்னா அந்த டைம்ல வந்து நீங்க இது பண்றது பெட்டர். அது வரைக்கும் நீங்க யூ கேன் சூஸ் எனி ஒன் ஆஃப் த லோயர் ஒன். அப்புறம் அந்த கோ சேவை இல்லாட்டி வந்து அன்னதானம் அந்த ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு எவ்வளவு பேருக்கு வேணும்னு சொல்லி யூ கேன் ஸ்பெசிஃபிக்லி சூஸ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. நான் கூட பண்ணிருக்கிறேன் பிரபுஜி. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா? நானும் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அது ரைட். இல்ல நான் வந்து மந்த் இந்த சுதாமா சேவை பண்றீங்களா மாதாஜி பர் மந்த்? டொனேஷன் கொடுப்போம், அன்னதான சேவை அந்த மாதிரி கொடுத்து அப்பப்போ கொடுப்போம். நான் இப்ப மறுபடியும் நாளைக்கு கூட அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் 1000 ருபீஸ் கொடுக்க சொல்லி. அது அப்படியே கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கிறோம் பிரபுஜி. எல்லா மாசமும் பண்றீங்களா மாதாஜி? அவங்க பர்த்டே ஒவ்வொரு இல்லைங்க பிரபுஜி. அம்மா ஸ்ரீலட்சுமி மாதாஜி வந்து அம்மா மாதாஜி. அம்மாங்க பிரபுஜி எனக்கு. ஓகே ஓகே. அது என்கிட்ட தான் சொல்லி இது பண்ணுவாங்க ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்க்கு மட்டும். ஓகே. அன்னதானம் 1001 ருபீஸ் பே பண்ணிடுவாங்க பிரபுஜி. ஓகே. ஸ்பெஷல் அம்மாது எனது எல்லாம் சேர்த்தனா எப்படியும் வந்து 10,000 12,000 கிட்ட வரும் பிரபுஜி. ஓகே. பர் இயர் இல்லையா? ஒவ்வொரு ஸ்பெஷல் டேக்கும் பண்ணுவேன். லீலாவதி மாதாஜி கிட்ட கொடுத்து சொல்லி பண்ணிடுவேன். ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட சொல்லிடுவேன். வருஷத்துல எல்லாருக்குமே பர்த்டேன்னு வந்தா எல்லாருக்குமே அப்படியே செய்து அனுப்பிச்சிடுவேன் பிரபுஜி. எப்படியும் வந்துரும் பிரபுஜி, ஒவ்வொரு வருஷத்துலயும் வந்துரும் அது. ரெண்டு மாத்தி அதனால சேவான்னு கொடுத்து அன்னதான சேவான்னு சொல்லிடுவேன். ஓகே. இப்போ நீங்க இது பாருங்க, நீங்க வந்து இப்போ இது வந்து எந்த கேட்டகரியில அதை வைக்கணும் அப்படின்ட்டு நீங்க வந்து இந்த டோட்டல் அமௌண்ட் பார்த்துட்டு மந்த் வைஸ் நீங்க விரும்புனீங்கன்னா இந்த சுத்தாம சேவை இது பண்ணலாம். அது எல்லாமே ஸ்பெசிஃபிக்கா நீங்க வந்து இந்த சர்டன் அக்கேஷன்ஸ்க்கு அது மட்டும் லிமிட்டட் அமௌண்ட் அப்படின்னு நீங்க அப்படியும் பண்ணலாம். அது வந்து யூ கேன் சூஸ். மாதாஜி கிளியர் இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கிளியர் பிரபுஜி. கிளியர் பிரபுஜி. ஓகே. பாவினி மாதாஜி இஸ் ஆல்சோ கிளியர் இல்லையா? எஸ் பிரபுஜி, கிளியர் ஆயிடுச்சு. ஓகே ஓகே. சித்ரலேகா மாதாஜி சொல்ல வந்தீங்க. இந்த சுதாமா இது வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணதே இப்பதான் ஜஸ்ட் வித்தின் எ வீக் தான் பிரபுஜி. அதுக்கு முன்னாடி நான் எவ்ரி ஏகாதசிக்கு we used to pay 1000 rupees வந்து அன்னதானான்னுட்டு ஒரு அன்னதானம் வரும். அதுக்கு நாங்க அனுப்பிச்சிட்டு வந்தோம். So that is separate. ஆமா. That's separate. வந்து புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணதால we can join in this and தான் கேக்குறோம். You can join this also, Master. You can definitely join. அது வந்து கொடுத்துட்டே இருந்திருக்கோம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாளைக்கே மறுபடியும் 1000 ருபீஸ் சொல்லியிருக்கேன் பாப்பா கிட்ட. ஓகே. பண்ணிடுங்க அப்படின்னுட்டு. அதுதான் எப்படி அது செஞ்சிடறோமா அப்படி என்ன, அதுதான் இப்ப நீங்க சொல்றது அது சேருமான்னு கேட்கறேன். எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ஓகே இப்போ வந்து அதான் லீலாவதி மாதாஜி செஞ்சிருவா அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, ஆமா அது மாதாஜி என்ன யூஆர் என்ன கிளியர்ல, விவரம்? லீலாவதி மாதாஜி யூஆர் கிளியர்ல நான் சொன்னது. பிரபுஜி கிளியர் பிரபுஜி, எனக்கு கிளியர் பிரபுஜி. ஆல்ரெடி இப்ப நான் செய்யறது கண்டினியூ பண்றேன் பிரபுஜி. கிளியர் பிரபுஜி. ஆமா ஆமா unless you want to go to the next higher or whatever. Okay. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி, யூ ஹேட் அ டவுட் மாதாஜி. சாரி, உங்களுக்கு இது பண்ணிட்டேன், சொல்லுங்க. சித்திரலேகா மாதாஜி இங்க அங்க இல்லையா? ஜாயின் அப்போ கேட்டுக்கலாம். ஓகே ஃபைன். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் பரவாயில்ல, இது பார்த்துட்டு நீங்கள் திருப்பி எல்லாம் குரூப்லேயே போட்டிருக்கேன். இப்போ திருப்பி ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் ஆல்வேஸ் யூ கேன் ரீச் அவுட் பண்ணி, இல்லாட்டி பத்மராஜன் மாஸ்டர் கூட யூ கேன் ரீச் அவுட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இன்னைக்கு ஆல்ரெடி 5 minutes தான். அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகம் ஆச்சு நீங்கள் நம்ம பார்க்கலாம் நம்ம. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நம்ம போன கிளாஸ்ல எது பார்த்தோம்? நம்ம 4.25 வரைக்கும் 24 வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? யாராச்சும் இது பண்ண முடியுமா? வி கேன் ஜஸ்ட் சம்மரைஸ் பண்ண முடியுமா நம்ம என்ன பார்த்தோம்ட்டு போன செகண்ட்ல? ஜஸ்ட் பிரீஃபா சொன்னா போதும். நம்ம லாஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னு ஜஸ்ட் பிரீஃபா வி கேன். ஓகே. கர்மா விகர்மா அகர்மா அது சொன்னா அது நம்ம பார்த்தோம் முன்ன. ஓகே. அத பத்தி தான் லாஸ்ட் நம்ம கொஞ்சம் டீடைலா படிச்சோம் பிரபுஜி. ஓகே. அப்புறம் போன செஷன்ல யக்னங்களை பத்தி ஆரம்பிச்சோம் நம்ம. ஓகே. தட் இஸ் நம்ம வந்து இந்த இது தட் இஸ் நம்ம இந்த டிரான்சிடென்டல் நாலேஜ் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போகணும். சத்துவ குணத்தில் இருக்கணும் பார்த்தோம் 23rd ஸ்லோகால. 24th ஸ்லோகால நம்ம என்ன பார்த்தோம்னா, that is a person who is fully absorbed in Krishna consciousness is sure to attain spirituality. That is கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கடவுள் திருநாட்டில் செல்ல முடியும் அப்படின்ட்டு, that is இந்த கோலோகத்துக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஓகே. அப்புறம் இது பார்த்தோம் நம்ம. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்லோகம் நம்பர் 25. ஓகே. யாராச்சும் படிக்க முடியுமா? ஸ்லோகம் நம்பர் 25 நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுங்களா பிரபுஜி? படிங்க மாதாஜி. தைவம் தேவா பரேயஜ்ஞம் யோகினக பர்யுபாசதே பிரஹ்மாக்னா अपरे यज्ञம் யஜ்ஞேனைவோ பஜுஹ்வதி. சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சில பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கின்றனர். பொருளுரை. மேலே குறிப்பிட்டபடி பொருளுரை வேணாமா சார்? we will only discuss this. பொருளுரை வந்து explain பண்ணிக்கலாம். ஓகே ஓகே பிரபு. Thank you பிரபு. ஹரே கிருஷ்ணா. just share the point for easy to look at it. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுது. இப்போ நம்ம வந்து எது பார்த்தோம்? நம்ம 4.25 படித்தோம். இப்போ ஸோ 4.25 இருந்து 4.33 வரைக்கும் இருக்கிறது வந்து அடுத்த செக்ஷன், தட் செக்ஷன் 4 அப்படின்ட்டு. அதில் என்னன்னா
தியாகங்களை பத்தி பார்க்க போறோம். தியாகங்கள் என்ன பண்ண போகுது அப்படின்னா, தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆழ்நிலை அறிவு என்னன்னா, அது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்லையா? அதுல வந்து என்ன கீ பாயிண்ட்ஸ், எல்லா விதமான வேத யாகங்களின் பலன் ஆழ்ந்த அறிவு. ஸோ வாட் இஸ் த பெனிஃபிட் ஆஃப் லேர்னிங் வேதாஸ்? வேதங்கள்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, ஆழ்ந்த அறிவு, ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஹவு டு அட்டைன் கிருஷ்ணா, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாகவதத்துல. the goal of the Vedas, the purpose of the Vedas is to attain Krishna அப்படின்ட்டு. இது முக்திக்கும் இறுதியில் தூய பக்தி தொண்டுக்கும் வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்றேன். ஓகே, அப்புறம் மாதாஜி இந்த 4.25 இந்த ஸ்லோகத்தை பற்றி ஏன்னா, சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சிலர் பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிப்பார். இந்த படம் இருக்கு இல்லையா, சிலவங்க வந்து டெமிகாட்ஸ் இல்ல தேவர்களுக்கு வந்து எல்லாம் வந்து அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா, பொருள் இதெல்லாம் கொடுக்குறாங்க, கோல்டு ரிச்சஸ் எல்லாம். இங்க வந்து இந்த படத்துல என்ன போட்டுருக்கு, யோகி வந்து தன்னையே வந்து அந்த தீயில் வந்து இருக்கிறார், அவர் சீட்டட் இந்த ஃபயர் அப்படி. இது என்ன பண்ணா இந்த டீட்டெயிலா பார்க்கலாம். நமக்கு இந்த இது சொல்றோம், சாக்ரிஃபைசஸ் சொல்றோம். நம்ம சாக்ரிஃபைசஸ்னா என்ன? சாக்ரிஃபைசஸ் என்ன? தியாகம் இல்லையா? ஸோ அது வந்து ரெண்டு வகையான பட்டது. ஒன்று வந்து நம்மளுடைய மெட்டீரியல் நம்ம தியாகம் பண்ணுறோம். மெட்டீரியல் திங்ஸ் என்ன, செல்வமா இருக்கும். சிலவங்க வந்து என்ன, அவங்க வந்து இந்த யாகசாலை இந்த மாதிரி அனுப்பிச்சு பண்ணிட்டு அன்னதானம் பண்றதுக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம். நம்ம இந்த மாதிரி எல்லாம் பௌதிக இந்த மெட்டீரியல் திங்ஸ் நம்ம தானம் பண்ணுவோம். தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த பர்சியூ த டிரான்சிடென்டல் நாலேஜ், தட் இஸ் ஆன்மீக அறிவை வந்து அவர்கள் என்ன தேடுவார்கள். எப்படி படிப்பாங்க, அதே மாதிரி வந்து வேதங்கள் கூறப்பட்டு தபஸ் பண்ணவங்க, இதெல்லாம். ஸோ இந்த ரெண்டு வகையாக வந்து தியாகங்கள் இருக்கு, சாக்ரிஃபைஸ். ஓகே, ஸோ ஆனால் இந்த தியாகங்கள், இந்த சாக்ரிஃபைஸஸோடைய எல்லாத்தோடையும் குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏம் ஆஃப் த சாக்ரிஃபைஸ் இஸ் ஒன் அண்ட் சேம். என்னது? டு அட்டைன் த ராட் இல்லையா? நம்ம வந்து கிருஷ்ணன் திருவடியில் அடைய வேண்டும், அதனால அதான் நம்ம நினைக்கிறோம், அதுதான் நம்ம வேண்டுகின்றோம். ஸோ இந்த ஃபேக்சுவல் எய்ம் ஆஃப் ஆல் சாட்டிஸ்ஃபை இதுன்னா நம்ம சொன்னதுன்னா கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும். அவர் கிருஷ்ணரை எப்படி அடைய முடியும்? அவரை திருப்திப்படுத்தினால்தான், அவருக்கு திருப்தி இருந்தால் மட்டும்தான் அவங்க போய் சேர முடியும். நமக்கு அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ணன்ல நம்ம பூர்ணமா இருக்க வேண்டும். நமக்கு வந்து கொஞ்சமா வச்சு ஒரு பௌதிக ஆசை இருந்தோம்னா அது மீண்டும் நம்ம பிறப்பு என்ற அந்த சைக்கிள்ல வந்து மீண்டும் நம்ம மனது ஃபுல்லா வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்க வேண்டும் நம்ம. ஸோ அதற்கு வந்து நமக்கு இந்த சாக்ரிஃபைசஸ் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கோம். ஸோ இந்த சாக்ரிஃபைசஸ்னா என்ன மாதிரி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா மூணு கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கர்மகாண்டிகள், தட் இஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுக்கு இந்த பௌதிக பற்றோட இந்த பௌதிக ஆசைகளை பூர்ணப்படுத்த வேண்டிய இது பண்ணுவாங்க, சாக்ரிஃபைசஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெமிகாட் வர்ஷிப் பண்ணுவாங்க. அவங்க எப்படின்னா தேவர்களை வர்ஷிப்பாங்க. ஏன்னா தேவர்களை நம்ம வணங்கும் போது, தேவர்களுக்கு நம்ம தியாகங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, தேவர்கள் அதில் திருப்தி அடைந்து நமக்கு அதை அளிப்பார்கள். அது தேவர்கள் அளிக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன, இட் இஸ் வந்து இட் வில் பி மோஸ்ட்லி மெட்டீரியலிஸ்டிக் இல்லையா? இப்போ நமக்கு மழை வரணும் அப்படின்னு நம்ம பண்ணோம், வருண பகவானுக்கு நம்ம இது பண்ணோம்னா அது வந்து இட் இஸ் மெட்டீரியலிஸ்டிக், எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏதாச்சும் ஒரு பலனை கருதி தான் நம்ம வந்து வர்ஷிப் பண்றோம். நம்ம ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டிவ் இது. ஸோ அந்த மாதிரி நம்ம டெமிகாட் வர்ஷிப் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு காரியத்துக்கு வேண்டி தான் நம்ம டெமிகாட்ஸை வர்ஷிப் பண்றோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பௌதிக கண்ணோட்டத்தில் இருப்பவர்கள் தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா they'll sacrifice the material possession. அவங்க தான் வந்து இந்த இடத்து தானம் பண்ணுவாங்க. தட் இஸ் அவங்க கிட்ட வந்து நிறைய செல்வம் இருந்தால் செல்வத்தை தியானம் பண்ணுவாங்க, இல்லை மக்களுக்கு வேண்டி சில சேரிட்டி பண்ணுவாங்க, அதெல்லாம் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால அவங்களுடைய பொசஷன்ஸை விட்டுட்டு பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ் பண்ணுவாங்க, தேவர்களை வழிபடுவாங்க. அவங்க கர்மகாண்டிஸ் அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அது அவங்கள வந்து இன்னொரு பேர் அவங்களுக்கு இருக்கு. தட் இஸ் மெட்டீரியல் பெனிஃபிட் வழியாக வழிபடுறது வந்து பகு ஈஸ்வரவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் வந்து பல கடவுள்கள் மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கும். நமக்கு தெரியும் முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா கிருஷ்ணா. டெமிகாட்ஸ் எல்லாம் யாரு? தேவர்கள் யாரு? கிருஷ்ணருடைய அசிஸ்டன்ஸ் இல்லையா? கிருஷ்ணருடைய இந்த இது பிரபஞ்சத்தை மெயின்டைன் பண்றதுக்கு ஒவ்வொரு தேவரும் வந்து அவர் ஒரு காரியங்களை பண்றார். ஸோ இந்த அவர்கள் வந்து இந்த கர்மகாண்டிஸ் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பல தேவர்களையும் வழிபட்டு அவர்களுக்கு சாக்ரிஃபைசஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஜென்ரலா இந்த கர்மகாண்ட நிலையில் இருப்பவர்கள். அதே மாதிரி நமக்கு வந்து இன்னொரு நிலையில இருக்கிறவங்க யாருன்னா அருவவாதிகள். அருவவாதிகள் என்ன சொல்றாங்க? கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இல்லை, அது நமக்கு தெரியும், கடவுளுக்கு வந்து உருவம் இல்லை அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு அவங்க இந்த மாயாவதிஸ், இந்த இம்பர்சனலிஸ்டோடைய இது. ஏன்னா அவங்க வந்து பிரம்மத்தில் ஒன்று இருக்க பார்க்குறாங்க, பிரம்மத்தில் ஒன்று இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ற கடவுளில் அப்படியே மர்ஜ் ஆயிடுறாங்க இல்லையா? கடவுளை வந்து அப்படியே மர்ஜ் ஆகும் வந்தா என்ன ஆகுது? அவங்களுடைய அந்த இண்டிவிஜுவலிஸ்டிக் இதை வந்து அவங்க சப்ரஸ் பண்ணிடுறாங்க. அவங்க அப்படியே இதை சொல்ற பிரம்மன் இந்த தீயில் அவர்கள் வந்து ஒருங்கிணைகிறார்கள். பிரம்மன் ஆகிய தீயில் ஒருங்கிணைகிறார்கள். தட் இஸ் தே மர்ஜ் வித் த சுப்ரீம் பிரம்மன். பிரம்மனும் கடவுள், தட் இஸ் கிருஷ்ணருடைய ஒரு இதுதான், பொட்டன்சி தான். ஆனால் இருந்தால் கூட அவர்கள் வந்து இட் இஸ் நாட் த பூர்ணம் கிடையாது இல்லையா? நமக்கு தெரியும் தட் இஸ் பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். இதுல வந்து பகவான் தான் பூர்ணமான நிலையை நமக்கு நல்லா தெரியும். தர்மவாதிகள் என்ன பண்றாங்க? பிரம்ம நிலையில் அறிந்தால் அவர்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதை தான் அவங்க வந்து அங்கு அடையத்தான் அவங்க முற்படுறாங்க. ஸோ ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தேவர்கள் எல்லாம் வந்து டெம்பரரி. ஸோ அதனால வந்து அவர்கள் அந்த மாதிரியான தியாகங்கள் பண்றதில்லை. அவங்க பண்ணக்கூடிய தியாகம் என்னன்னா அவர்கள் வந்து கடவுளுடன் மர்ஜ் ஆகிறதுன்னா அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. அது பண்ணும்போது என்ன, அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தில் அவர்கள் வந்து ரொம்ப மூழ்கி இருப்பாங்க. தத்துவத்தில் மூழ்கி அவர்களுடைய அவங்க காலத்தை வந்து அவர்கள் போக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அப்படி தத்துவத்தில் மூழ்கும் பொழுது அவர்களுக்கு கடவுளின் பூரண முழுமையை அவர்களுக்கு வந்து அடைய மாட்டேங்கிறாங்க. அந்த நிலை வந்துருக்கிறார். தத்துவவாதிகள், அந்த அருவவாதிகள் எல்லாம் வந்து அதே பிளேன்ல ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ அவர்களும் வந்து அதுவும் முழுமையான இது கிடையாது. அதுதான் ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி யாரு? கிருஷ்ணா கான்சியஸ் டிவோட்டி. அவங்கள தான் பர்ஃபெக்ட் யோகி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி அப்படின்னு சொல்றாங்க. பர்ஃபெக்ட் யோகி அப்படின்னா என்ன? அவர்கள் என்ன செய்யறாங்க? அவர்கள் வந்து அவர்களுடைய மெட்டீரியல் இருக்குல்லையா, அவருடைய செல்வத்தை எல்லாம் வந்து அவர்களுக்கு என்னைக்குமே நினைச்சதில்லை, கிருஷ்ணருக்காக தான் அர்ப்பணிக்கிறாங்க அவங்க. அதே மாதிரி அவர்களுடைய உடல் என்ன, அவங்க கிருஷ்ணருக்காக தான் சேவை செய்ய அவர்கள் விரும்புறாங்க. they believe they are the eternal servitors. நித்திய சேவகன், கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற பரிபூர்ண அறிவு அவர்களுக்கு உண்டு. ஸோ நித்திய சேவகனா இருந்து அவர்கள் கிருஷ்ணருக்காக எல்லாம் செய்யும் பொழுது அளவு கடைந்த செல்வத்தை வந்து சேகரிக்கவோ இல்லை செல்வத்தின் மேலே வந்து ஆசை கொள்ளவோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அளவு கடந்த இந்த புலனை சாட்டிஸ்ஃபை பண்றது, தட் இஸ் இவங்க ஒரு கிருஷ்ணா கான்சியஸ் டிவோட்டினா 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அவங்க வந்து வழி தவறி நடக்க மாட்டாங்க. வர்ணாசிரம தர்மத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது வழி தவறியும் போறது இல்லை. அவங்க வேதங்கள் கூறப்பட்டுள்ள வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ணருடைய திருப்திக்காக வந்து முழுமையாக செயல்படுகிறார்கள்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் தான் வந்து பர்ஃபெக்ட் யோகி அப்படின்றது. யோகினா யாரு நமக்கு தெரியும், கிருஷ்ணருடைய அந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோடைய அந்த கனெக்ஷன் வந்து மெயின்டைன் பண்ணி ஃபிக்ஸடா இருக்கிறவங்க இல்லை, அதுதான் யோகி. ஃபிக்ஸட் மைண்ட் இருக்கிறது தான் யோகின்றது. திடமா வந்து ஒரே இதை ஃபோக்கஸ் பண்ணி அதற்காக செயல்படுறது தான் யோகி. ஸோ அந்த பர்ஃபெக்ட் யோகின்னு சொல்லும்போது யாரு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்கிற ஒரு டிவோட்டி தான். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றாங்க இல்லையா, அர்ஜுனா சாக்ரிஃபைசஸ் எவ்ரி திங் ஃபார் சாட்டிஸ்ஃபை கிருஷ்ணா. அர்ஜுனர் வந்து போர் முனையில் அவருக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன் வரும்போதும் அவர் வந்து கிருஷ்ணரை வந்து குருவாக ஏற்று கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய திருப்திக்காக தான் எல்லாமே செஞ்சார் அவர் இல்லையா. அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் டிவோட்டியோடைய மனநிலை. அதுதான் வந்து பர்ஃபெக்ட் டிவோட்டி செய்ய வேண்டிய காரியம். அப்படி செய்தால் என்ன ஆகும், நமக்கு வந்து கிருஷ்ணர் சென்றாட முடியும். இந்த பிறப்பு என்கின்ற இந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு கிருஷ்ணரை சென்றடைய முடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். இதுதான் 4.25 ஸ்லோகத்தோடைய சமரி. அதான் சொல்றாங்க, சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணித்து தேவர்களை பக்குவமாக வரும். அது யாரு, கர்மி. சில யாகங்களை அர்ப்பணிக்கிறார். அது யாரு, அதுல வந்து அருவவாதிகள் இல்லையா, அந்த மாதிரி நிலை. ஆனால் யார் பர்ஃபெக்ட் யோகி, பர்ஃபெக்ட் யோகி இஸ் ஒன் ஹூ இஸ் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு டைம் நம்ம வந்து ஃப்ரைடே இருந்து 4.26 இருந்து நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ள ஏதாச்சும் டவுட் இருக்கா? Anything you want to discuss? நான் இன்னைக்கு இந்த குரூப்ல போட்டிருந்தேன். எல்லாரும் வந்து இந்த 4.25 இருந்து எண்டு வரைக்கும் ஒரு வாட்டி. ஏன்னா நம்ம வந்து இன்னி போறதெல்லாம் வந்து வர ஸ்லோகத்துல எல்லாம் யக்னங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். தான் வந்து உங்களுக்கு அது கிளியரா புரியும், கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து ஃப்ரைடே கிளாஸ் வரதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஜஸ்ட் பர்ஃபெக்ட் இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க, டிரான்ஸ்லேஷன் பர்ஃபெக்ட்லாம் ஒரு வாட்டி படிச்சுட்டு வாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ வேற கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம என் பண்ணிக்கலாம் இன்னைக்கு. வாஞ்சா கல்பதருத்யஸ்ச கிருபா சிந்தத்ய ஏவச்ச பரிதானாம் பாவநேத்யோ வைஷ்ணவேத்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ वृंद की जय. श्रील प्रभुपाद की जय. भगवद गीता ग्रंथ की जय. All glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்காச்சும் இந்த டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதே மாதிரி இந்த சுதாமா சேவை பற்றி கிளாரிஃபிகேஷன் எப்போ வேணா யூ கேன் ரீச் அவுட் டு மீ. ஓகே.